கிரைண்டிங்னா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பல் அரைத்தல்னு சொல்கிறோம். அது இன்வாலண்டரியாக நடக்கிற ஆக்ஷன், நமக்கு அறியாமையே நடக்கிறது தான் டீத் கிரைண்டிங்னு சொல்கிறோம். அது எதனால் நடக்குது? நம்ம மன கவலைகளோ இல்லை மன அழுத்தம் இருந்தாலோ இல்லை பல் ஏற்ற இறக்கமாக இருந்தாலோ டீத் கிரைண்டிங் நமக்கு இருக்கான்னு எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது? நம்ம டென்டிஸ்ட் கிட்ட போனால் அவங்க ரொட்டீன் எக்ஸாமினேஷன் பண்ணி உங்களுக்கு டீத் கிரைண்டிங் இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவாங்க. இதனால் வர விளைவுகள் என்னென்னா, பற்கள்லாம் தேய்மானமாகும், கிராக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது, பல் உடஞ்சி போக கூட சான்சஸ் இருக்குது, பற்கள் கூசும். அது மட்டும் இல்லாமல் மசில்லாம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். தாடையில் இருக்கிற தசை, காது வலி, தலைவலி எல்லாம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தூக்கமின்மை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. மவுத் கார்டு யூஸ் பண்ணுறதுனால நம்ம டீத் கிரைண்டிங்கை தடுக்கலாம், வலியை குறைக்கலாம். ஆனால் அதுக்கான காரணத்தை நம்ம சரி செய்யணும். பல் ஏற்ற இறக்கமாக இருந்தால் அந்த பல்லுக்கு நம்ம பிரேசஸ் அல்லது கிளிப்புன்னு சொல்லும், அது போடணும். வீட்டிலே இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம்னா, கடினமான உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது, சிவிங்கமும் அவாய்ட் பண்ணிக்கணும், அதிகமாக பகலில் தண்ணி குடிக்கலாம், சூடாவோ இல்லை ஜில்லுனோ தாடை பகுதியில் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒத்தடம் கொடுத்துட்டு தூங்குனீங்கன்னா வலியிலேருந்து அவாய்ட் பண்ணலாம்.